ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பகவத்கீதை 18 days லெவல் 1ல 16th சாப்டர்ல இருக்கோம். அத்தியாயம் 16 தெய்வாசுர சம்பந்த விபாக யோகா. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாப்டரோட தலைப்பு. தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நேத்திக்கு நம்ம பார்த்தது இப்போ 13th சாப்டர்ல இருந்து நம்ம ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். ஞான யோகம் முழுக்க முழுக்க மெட்டீரியல் நேச்சர் பத்தி நம்மளுக்கு பகவான் உபதேசம் சொல்லியிருப்பாங்க. அதாவது முக்குணங்கள், சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம், அதோட தாக்கத்தினால மனிதன் எவ்வாறு செயல்படுறான் அப்படின்றதாங்க அர்த்தமாகுது. அப்ப கர்மங்கள் செய்வாங்க, குணத்துக்கு ஏத்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நேத்திக்கு நம்ம அந்த ட்ரீ பார்த்தோம் இல்லைங்களா, ஆலமரம் தலைகீழா இருந்தது. அதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்குணங்கள்னால அது என்ன ஆகுது, நல்லா நரிஷ் ஆகுது, நல்லா செழிப்போட இருக்கு முக்குணங்கள். அந்த குணங்கள்னால ஏற்படுற செயல்கள்னால அதனால செழுமையா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த முக்குணங்கள்ல தெய்வீக குணம் உள்ளவங்க, அதாவது வந்து சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நல்ல நல்ல விஷயங்கள் செய்வாங்க. அதே மாதிரி ரஜோகுணம் தமோ குணத்துல உள்ளவங்க இன்ஆஸ்பிஷியஸ் திங், அதாவது சாஸ்திரத்துல செய்யக்கூடாதுன்ற விஷயங்களை வந்து தமோ குணத்துல உள்ளவங்க செய்வாங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி நிறைய செயல்பாடுகள்லாம் இருக்கு. அப்போ அந்த குணங்கள் பத்தி நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். அப்ப தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம், இதுல என்ன தெரிஞ்சுப்போம் பாத்தீங்கன்னா, தெய்வீக குணங்கள் பத்தியும் அசுர இயல்புகள் பத்தியும் நம்ம தெரிஞ்சுப்போம். அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், தெய்வீக குணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம், அசுர குணங்கள் என்னென்னு தெரிஞ்சுப்போம். அதுல ஏன்னா எல்லா மனிதன்கிட்டயும் என்ன இருக்கு, முக்குணங்களும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். நம்ம எல்லாம் சத் சங்கத்துல இருக்கோம், அதனால கண்டிப்பா சத்துவகுணத்துல இருப்போம். நம்ம கிட்டயும் ஒரு சில ரஜகுணமும் தமோ குணமும் இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம என்ன பண்ணிடணும், விளக்கிடணும் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக் கதா மஹ்யம் ததாதி ஸ்வயம் பதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகு நாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சகஜன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதாருச்ச கிருபா சிந்துப்ய ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின்னிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஷ்யத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம சாப்டர் 16 பார்க்க போறோம். தெய்வ அசுர இயல்புகள் என்ன அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த இயல்புகள் தான் என்ன பண்ணுது, அந்த மரத்தை நரிஷ் பண்ணுது, அதாவது ஜட உலகத்தை நல்லா செழுமையா வச்சிருக்கு அப்படின்னா இந்த குணங்கள் தான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப அந்த குணங்களை பத்தி இன்னும் நல்லா நம்ம இந்த சாப்டர்ல நம்மளுக்கு பகவான் வந்து உபதேசம் பண்ணியிருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 16.123. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத ஷோடசோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச
अभयं सत्त संचोद्धिर् ज्ञानयोग व्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायस्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधस् त्याग शान्तिरपैशुनम् दया भूतेष्वलोलुप्त्वम् मार्दवम् हीरचापलम् तेजक्षमागृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पतं दैवीम् अभिजातस्य भारत. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் அச்சமின்மை. இப்ப இந்த 3 ஸ்லோகங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த 3த்துலயும் வந்து தெய்வீக குணங்களை பத்தி பகவான் வந்து இங்க நமக்கு கொடுத்திருப்பாங்க. அதாவது நம்ம வந்து 12வது சாப்டர், அப்புறம் வந்து 13, இப்ப 16, இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பகவான் வந்து தெய்வீகமான குணங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கான நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஒன்னொன்னுத்தையும் ஆழ்ந்து நம்ம சிந்திச்சு அதை நம்ம கிட்ட கொண்டு வரணும். அதுதாங்க வந்து நம்ம வந்து பகவானோட உபதேசங்கள் நம்ம ஏத்துக்கிறதுக்கான ஒரு முறையாகும். அப்படின்னு பார்க்கும்போது இங்க மறுபடியும் வந்து பகவான் நமக்கு தெய்வீக குணங்களோட இயல்புகள் பத்தி இங்க நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அச்சமின்மை, அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட கடமை என்ன? பகவானுக்கு சர்வீஸ் பண்றது. அப்போ பகவானுக்கு சர்வீஸ் பண்றது மட்டும் நம்ம செஞ்சா போதும். டிவோஷனல் சர்வீஸ் மட்டும் நம்ம பகவானுக்கு பண்ணணும். மிச்சம் நமக்கு என்ன தேவையோ அதை பகவானே அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது கிருஷ்ண பக்தின்றது அதுதான். பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ முழு மனதோட நம்பிக்கையோட அன்கண்டிஷனல் லவ்வா நம்ம பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா அச்சமின்மை அது வந்து இயல்பாவே இருக்கும் டிவோட்டிஸ் கிட்ட. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா பகவான வழிபாடு பண்றவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, தெய்வீக குணத்துல இருப்பாங்க இல்லைங்களா. அதர்மம் பண்றவங்க பகவான் கிருஷ்ணரை நெருங்கவே முடியாது. அப்போ கண்டிப்பா அவங்க என்ன நிலையில இருப்பாங்க, சத்துவகுணம் இல்லைன்னா சுத்த சத்துவகுணம், இந்த இயல்புகள்ல இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அச்சமின்மை, ஏன்னா அதர்மம் பண்ணாதான் பயம்ன்றதே வரும் இல்லைங்களா. அப்போ அதர்மம் பண்ணாம சத்துவகுணத்துல இருக்கும்போது பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், அச்சமின்மை, அதுதான் வந்து அங்க முதன்மையா இருக்கும். இதற்கும் பயப்பட மாட்டாங்க. அதுக்கு பிரகலாத் மகாராஜ் தான் இருக்குல்ல சிறந்த எக்ஸாம்பிள். எவ்வளவு பயமுத்துனாங்க அவங்கள இல்லைங்களா. அவங்க அப்பா எல்லாம் பயமுத்தது மட்டும் இல்ல, அந்த அந்த தண்டனைகள்லாம் கொடுக்கவே செஞ்சாங்க இல்லைங்களா. அந்த இடத்துல ஒரு இடத்துல கூட பயப்படவே இல்லை. பகவான் மேல இருந்து ஸ்திரமான நம்பிக்கை அவங்க என்ன பண்ணுச்சு, அவங்கள ஒரு இடத்துலயும் காப்பாத்துச்சு. பகவான் அவங்கள ஒரு இடத்துலயும் காப்பாத்துனாங்க இல்லைங்களா. ஆனா அந்த எதிர்பார்ப்பு கூட இருக்கக்கூடாது. அதுதாங்க உண்மையான டிவோட்டிஸ், பியூர் டிவோட்டிஸ். நம்ம பார்த்தோம்னா பகவான் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு வந்து இருக்காது. பகவானோட விருப்பம் அந்த மாதிரிதான் அவங்களோட நிலைப்பாடு இருக்கும். அப்போ அந்த கஷ்டங்களை அனுபவிக்கணும் இருந்ததுன்னா, அதுவும் பகவானோட விருப்பம் அதுன்னா அதையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏத்துப்பாங்க. சந்தோஷமா அதை அவங்க வாழ்க்கையில ஏத்துப்பாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இப்போ குந்தி மகாராணியோட பிரேயரா இருக்கட்டும், அப்புறம் பாண்டவர்களோட வாழ்க்கையா இருக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ஜெய விஜயன் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு கர்ஸ் வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து அசுரர்களா பிறந்தாங்க இல்லைங்களா. அப்ப பகவானுக்காக அசுரர்களா பிறக்கணும் அப்படின்னா கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, பியூர் டிவோட்டிஸ் அதை வந்து அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அதே மாதிரி குந்தி பிரேயர்ஸ்லயும் பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து கஷ்டங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்க எங்க கூட இருந்தீங்க, இப்ப நீங்க துவாரகைக்கு போறீங்க, அதனால வந்து எங்களுக்கு நீங்க கஷ்டங்கள் இருந்தாதான் எங்க கூட இருப்பீங்கன்னா கஷ்டங்களே எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு அவங்க தைரியமா அவங்க வந்து பகவான் கிட்ட முறையிடுவாங்க இல்லைங்களா, பிரேயர்ஸா. அப்போ அந்த ஒரு நிலை வந்து டிவோட்டிஸ் கிட்ட இருக்கும். பகவான் வந்து கூட இருக்கணும், பக்தி பண்ணணும், அவ்வளவுதானே தவிர கஷ்டங்கள் அந்த விஷயங்கள் அவங்களுக்கு பெரிதா அவங்களுக்கு தெரியாது. அப்போ அச்சமின்மை அப்படின்றதான் முக்கியமான ஒரு அம்சமா இருக்கும் தெய்வீக குணம் உள்ளவங்களுக்கு. அதுக்கப்புறம் தனது நிலையை தூய்மைப்படுத்தல். எப்பயுமே பாத்தீங்கன்னா உடனே வந்து என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம், முக்குணங்களும் எல்லார்கிட்டயும் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ தமோகுணம் ரஜோகுணம் இது ரெண்டுமே இருக்கும் ஒருத்தவங்க கிட்டயும். அந்த நிலையை அவங்க என்ன பண்ணுவாங்க, தூய்மைப்படுத்துவாங்க. சத்துவகுணத்துக்கு அவங்க முழுக்க முழுக்க எலிவேட் ஆவாங்க. ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுத்த சத்துவகுணத்துக்கு அவங்க தன்னை எலிவேட் பண்ணிப்பாங்க. அப்ப தனது நிலையை படுத்துதல். ஏன்னா ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா, பாவங்கள் நம்மளுக்கு வந்து சேரும். அப்ப அதனால நம்மளும் 84 லேக் ஸ்பீஷிஸ்ல ஏதேதோ பிறவிகள்லாம் எடுத்திருக்கோம். அப்ப நிறைய பாவங்கள் நம்மளும் பண்ணிருப்போம் இல்லைங்களா. அப்ப அந்த பாவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், தூய்மைப்படுத்திக்கணும். எப்படி பண்ண முடியும், பக்தி சேவை பண்ணி நம்ம வந்து அதை தூய்மைப்படுத்திக்கலாம். அப்ப தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானம் அவசியம். ஏன்னா வேதங்கள், ஆன்மீகம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போதுதான் நம்மளுக்கு பிரச்சனை எங்க இருக்குன்றதே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா. இல்லைன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். எது வந்து பிரச்சனைக்கு காரணம்ன்றதே நம்மளுக்கு தெரியாம தர்மம் அதர்மம்
தெரியாமலே நம்ம இருப்போம். ஆன்மீகம் பகவான் யாருன்னு தெரியாம இருப்போம் இல்லைங்களா? பகவான் யாருன்னு தெரிஞ்சாதானே பக்தி சேவையை நம்மளால பண்ண முடியும். அப்ப ஆன்மீக ஞானத்தை நம்ம என்ன பண்ணணும்? நல்ல விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்றதுதான். அப்ப அதுவும் ஒரு தெய்வீக அம்சத்துல பார்க்கிறோம். அப்புறம் தானம். தானமும் நம்ம நிறைய பண்ணணும். அதுவும் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல தானம். இப்ப நாளைக்கு பாத்தீங்கன்னா டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த் தான் நம்ம பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா சேரிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பகவான் வந்து கொடுத்திருப்பாங்க. அதையும் வந்து நம்ம பார்த்து நிதானமா தான் பண்ணணும். அதுவும் பகவானுக்காக செய்யற தானங்கள் இருக்கலே சிறந்ததா இருக்கும் அப்படின்றத தாத்பரியம். முக்கியமா ஹரிநாமம். ஹரிநாமத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். நாம சங்கீர்த்தனம் சங்கீர்த்தன மூமெண்ட் தான் இல்லைங்களா? இஷ்கான்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா சிங்கேத்தன மூமெண்ட் அப்படிதான் சொல்லுவோம். சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணி கலியுகத்துல நாம சங்கீர்த்தனத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும், பக்தியை வளர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அவதாரம் பண்ணாங்க இல்லைங்களா? அப்ப நாம சங்கீர்த்தனம் ஹரிநாமத்தை எல்லாருக்கும் கொடுக்கறது இருக்கல சிறந்த தானம். அதே மாதிரி பகவத்கீதை பாகவதம் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாருக்கும் நம்ம வந்து கொடுக்கறது, பகவத்கீதை பாகவதம் பத்தின விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் சொல்றது இருக்கல சிறந்த ஒரு தானமா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவானுக்காக நம்மளோட ஏர்னிங்ஸை நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அது ஒரு பகுதியா நம்ம கோயில் கட்டுதல் இல்லைன்னா பகவானுக்கான கோயில் கைங்கரியங்களுக்கு கொடுக்கறது அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும்போது நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். அதுவும் தானம் பகவானுக்காக பண்ணும்போது அதுல நம்மளுக்கு எந்த ஒரு கண்டாமினேஷனும் ஏற்படாது. அதே நம்ம வந்து வேற விதமான தானங்கள் பண்றோம் அப்படின்னா அதுவும் நல்லதுதான். ஆனா அதெல்லாம் நம்மளுக்கு சொர்க்க பிராப்தி கொடுக்கும் இல்லைங்களா? ஆனா பகவானுக்காக செய்யும்போது அது பக்தியில ஈடுபடும் அப்படின்றது அங்க தாத்பரியம். இன்னொன்னு அன்னதானம். அதுவும் சிறந்தது. பிரசாதமா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ண ஃபுட்டை எல்லாருக்கும் கொடுக்கறதுன்றதும் சிறந்த ஒரு தானம். இந்த மாதிரி நிறைய தானம்லாம் இருக்கு. அதெல்லாம நிறைய செய்யணும். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட கர்மங்கள் என்ன ஆகும்? தொலைஞ்சு போகும் அப்படின்றத தாத்பரியம். இதுவும் வந்து தெய்வீக குணத்தோட ஒரு வெளிப்பாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுய கட்டுப்பாடு. இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல கண்டிப்பா எப்படி இருப்பாங்க அவங்களாம்? கண்ட்ரோல்டா இருப்பாங்க, சுய கட்டுப்பாடோட இருப்பாங்க. ஏன்னா அதுல இன்வால்வ் ஆயிட்டா என்ன ஆயிடும்? பந்தம் ஏற்படும் அப்படின்றதுல அவங்க கண்ட்ரோல்டா இருப்பாங்க. நிறைய நம்மளோட சென்சஸ் நம்ம என்ன பண்ணணும்? பக்தி. அந்த சென்சஸ்ல இப்ப கண்ணு பகவானை நிறைய தரிசனம் பண்றதுக்கு நம்ம அதை வந்து என்கேஜ் பண்ணணும் சரிங்களா? அது நிறைய பகவானை பத்தி பேசுறதுக்கு நம்மளோட பேசும் திறனை நம்ம பயன்படுத்தணும். நிறைய பிரசாதம் நம்ம எடுத்துக்கலாம். சாப்பிடுறது டேஸ்ட் ரொம்பவே முக்கியம் இல்லைங்களா? நம்ம வாழ்க்கையில நல்லா சாப்பிடணும்னு விருப்பப்படுறோம். அது பிரசாதமா நிறைய நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பக்தி பாடல்களை நம்ம கேட்கலாம். பகவானை பத்தின விஷயங்களை நம்ம நிறைய கேட்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட சென்சஸ பகவானுக்காக நம்ம பயன்படுத்தும் போது சுய கட்டுப்பாடோட இருப்போம். இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல நம்மளால என்ன பண்ணிட முடியாது? ஈடுபட முடியாது. அப்ப தெய்வீக குணத்துல சுய கட்டுப்பாடுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு இல்லைங்களா? நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ், நோ இன்டாக்சிகேஷன். இந்த மாதிரி விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும். அது வந்து ஒரு அடித்தளம் மாதிரி. ஒரு மனிதனை வந்து நல்ல குணத்தோட வச்சுக்கிறதுக்கான ஒரு அடித்தளம் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும். அப்ப சுய கட்டுப்பாடும் ரொம்பவே முக்கியம். அதுவும் தெய்வீக குணம். யாகம் செய்தல். சாஸ்திரத்துல கண்டிப்பா வந்து என்னென்ன யாகங்கள் செய்யணும் அப்படின்னு இருக்கோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்? நம்ம அவசியம் ஃபாலோ பண்ணணும். அதுவுமே வந்து சிறந்த ஒரு விஷயம். எதுவுமே வந்து சும்மா சாதாரணமான ஒரு விஷயமா இருக்காது. வேதத்துல ஒண்ணு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும். சம்ஸ்காரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? 10 சம்ஸ்காரங்கள் 16 இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன இருக்கோ அதையும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வேதங்களை கற்றல். வேதங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ அதுதான் நம்மளோட ஆதாரம். அதுல குறை கண்டுபிடிக்கிறதோ அதுல நம்பிக்கை இல்லாம இருக்கிறதோன்றது நமக்குதான் வந்து நஷ்டம். ஏன்னா அதுதான் நம்மளோட ஆதாரம், நம்மளோட வழிகாட்டி. அதை பேஸ் பண்ணிதான் என்ன பண்ணாங்க? பிரம்மாவும் இந்த உலகத்தை கிரியேட் பண்றாங்க. பகவான் பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில கிரியேஷன் வந்து பிரம்மா பண்றாங்க இல்லைங்களா? அப்ப அதுதான் ஆதாரம். அதுல எல்லாத்துக்குமான விடையும் இருக்கு. அப்ப அந்த வேதத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தவம். தவம்ன்றது ஹரிநாமத்தை நம்ம சொல்றது. கலிகாலத்துல தவம் நாம சங்கீர்த்தனம். அதுக்கப்புறம் எளிமை. எதுலையுமே வந்து நம்ம எளிமையா இருக்கணும். அஹிம்சை. யாரையும் துன்புறுத்தாம இருக்கணும். அதுக்கப்புறம் வாய்மை. உண்மையே பேசணும். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. அதுக்கப்புறம் துறவு. துறவுன்றது காட்டுல போய் சன்னியாசம் வாங்குறது இல்ல. இந்த மெட்டீரியல் விஷயத்துல இருந்து ஜட உலகத்துல இருந்து துறவோட இருக்கணும். ஆன்மீக உலகத்துல நம்ம நல்லபடியா நம்ம என்கேஜ் பண்ணிக்கணும். அதுதான் உண்மையான துறவு. அப்புறம் சாந்தி. சாந்தின்றது அமைதி. அமைதின்றது மனதுல உள்ள அமைதி. அதுதான் எப்பயும் என்ன பண்ணும்? நம்மள போட்டு சேட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? கண்டதை யோசிச்சு எப்பயுமே வந்து அமைதி இல்லாத நிலையில இருக்கும். அப்ப மனம் அமைதியா இருக்கணும். அப்ப பக்தி சேவை பண்ணணும்.
நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அப்ப சாந்தி அது. அப்புறம் குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இதுதான் நம்ம செய்யற அஃபென்ஸுக்கு முக்கியமான காரணம். நம்மளுக்கு கோபம் வருது, இல்ல வேற ஏதோ நம்ம தப்பான காரியங்கள் பண்ணோம்னா குற்றம் காண்பது. அதனாலதான் நம்மளுக்கு என்ன ஆயிடுது, நம்மளுக்கு வெறுப்புக்கள்லாம் வருது இல்லைங்களா? அப்ப குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. அது நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லா உயிரினங்கள் மீதும் கருணை. எல்லார்கிட்டயும் நம்ம கருணையோட இருக்கணும். வெறும் நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்ட மட்டும், நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும் இல்லாம, எல்லா உயிர் வாழியும் யாரு? பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான் இல்லைங்களா? அப்ப எல்லா நம்ம ஒரு லிவிங் என்டிட்டி இருக்கு, இல்ல ஒரு ஜட நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவ்வளவு சாப்டர்ஸ்ல சத் அச்சித் எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்ததுன்னு பார்த்தோம். அப்போ எல்லா உயிர்களின் மீதும் கருணை. ஏன்னா எல்லாருமே பகவானோட குழந்தைங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப எல்லாருமே சமம் தான். யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாது. அப்ப எல்லார்கிட்டயும் கருணையோட இருக்கணும். அதுக்கப்புறம் பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அத நம்ம ஆஹ் நல்லபடியா நம்ம பாதுகாத்துக்கிட்டா போதும். அதிகப்படியா அதுக்காக நம்ம பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். ஏன்னா அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அமைதி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கான மனநிலையும் இருக்காது இல்லைங்களா? அதனால பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, அதுக்கப்புறம் கண்ணியம், வெட்கம், மன உறுதி, இது ரொம்பவே முக்கியம். டிட்டர்மினேஷன். ரொம்ப நல்லா வந்துட்டே இருப்போம். திடீர்னு ஏதோ ஒரு சோர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், அந்த நிலையில இருந்து நம்ம தடுமாறிடுவோம் இல்லைங்களா? டிவோஷனல் சர்வீஸ்ல இருந்து. அப்ப மன உறுதியோட நம்ம இருக்கணும். வீரம். வீரமும் ரொம்பவே முக்கியம். எந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரென்தனா இருக்கணுமோ அந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரென்தனா இருக்கணும் அப்படின்றதுதான் இங்க தாத்பரியம். மன்னிக்கும் தன்மை. இதுவும் ரொம்ப அம்பரீஷ் மகாராஜ் இவங்க எல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? டிவோட்டிஸ் பிரகலாத் மகாராஜ் எல்லாருமே எவ்வளவோ தன்னை கஷ்டப்படுத்தினாலும் என்ன பண்ணல, அவங்க யாரும் அவங்கள கஷ்டப்படுத்தவங்கள அவங்க தண்டிக்கவே இல்லை. உடனே என்ன பண்ணிடுவாங்க, டிவோட்டிஸ் மட்டும் என்னைக்குமே மன்னிப்பு கேட்க வரவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி அவங்கள மன்னிக்கும் தன்மையில அவங்க இருப்பாங்க. அப்புறம் தைரியம். தைரியமும் ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். அப்புறம் தூய்மை. அதுக்கப்புறம் தூய்மையும் ரொம்ப முக்கியமான விஷயம். பகவானோட நம்ம சம்மந்தப்படணும்னாலே மன தூய்மை, புற தூய்மை ரெண்டுமே ரொம்பவே முக்கியமான விஷயம். நம்மளோட மனதுல பகவான் இருக்காங்க அப்படின்றதுதான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதயத்தில் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். அப்ப அந்த இடம் தூய்மையா இருக்கணும். அப்பதான் பகவானால இருக்க முடியும். இல்லைன்னா நம்மளாலே அசுத்தமான இடத்துல இருக்க முடியாது இல்லைங்களா? அப்போ தூய்மை ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பொறாமையின்மை. அதுவும் பகவான் நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. பொறாமைன்றது பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். யாரும் நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எதுக்கும் ப்ரொப்ரைட்டர்ஷிப் கிடையாது இல்லைங்களா? நம்ம யாரு? பகவானுக்கு சேவை செய்யறவங்க. அதுவும் பகவானுக்கு சேவை செய்யறதை விட அடியாருக்கு அடியார் அப்படிதான் நம்ம சேவை பண்றவங்களா இருக்கோம். அப்ப மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உத்தமமான மனிதரை சார்ந்தவை. உத்தமமான மனிதரா இருக்கணும் அப்படின்னா இந்த குணங்களோட நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 16.4. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधः पारुष्यमेव च अज्ञानं चाभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்பு உடையவர்களின் குணங்கள் ஆகும் அப்படின்றீங்க பகவான் சொல்றாங்க. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது தெய்வீக குணங்கள். இப்ப நம்ம பார்க்கிறது அசுர குணங்கள். தற்பெருமை, தன்னை பத்தி நல்ல பெருமையா பேசிப்பாங்க இல்லைங்களா? எல்லாம் தன்னால நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது ஒரு அசுரகுணம். ஏன்னா எல்லாமே யாரால நடக்குது? பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்ம கிட்ட உள்ள இன்டெலிஜென்ஸ் பகவான் கொடுத்தது. நம்ம கிட்ட என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் அது பகவான் கொடுத்தது. இந்த உடம்பு, ஆத்மா எல்லாமே. அப்ப தற்பெருமை அப்படின்றது அங்க எந்த இடத்துலயுமே செல்லுபடி ஆகாது இல்லைங்களா? நம்ம ஒரு விஷயம் செய்யறோம். ஏன்னா அன்சர்டனிட்டி எப்பயுமே உண்டு. நம்ம இன்னைக்கு நல்லா இருப்போம், நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது அப்படின்ற ஒரு அதான் நம்ம கிட்ட எதுவுமே இல்லை. கண்ட்ரோல் நம்ம கிட்ட கிடையாதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்துல அன்சர்டனிட்டி உள்ள இடத்துல தற்பெருமை அப்படின்றது இருக்கலே ஒரு தப்பான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா? அதனால இது அசுர குணத்துல வருது. அப்புறம் அகந்தை. அகந்தைன்றது என்னது? ரொம்பவே யாருக்கும் மரியாதை கொடுக்காம இருப்பாங்க இல்லைங்களா? அதுதான் அகந்தை. வீண் அபிமானம். மத்தவங்களை பத்தி ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்த பத்தி சொல்றது. கோபம். அதுக்கப்புறம் கொடூரம். ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணுவாங்க. அறியாமை.
இதுவும் என்னது ரொம்பவே ஒரு அசுர குணம். அறியாமையில இருக்கிறதும் என்னது அக்செப்டபிள் கிடையாது. தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்றதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கூடாது. ஏன்னா இப்ப நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், ஒரு ஊர்ல இருக்கோம் அப்படின்னா அந்த கண்ட்ரிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம வாழ்க்கைய வாழறோம் இல்லைங்களா? இல்ல நான் ரோட்ல போறேன், எனக்கு தெரியாம நான் இந்த இடத்துல இப்படி போயிட்டேன், ரூல்ஸ் தெரியாது அப்படின்னு சொன்னாலும் என்ன பண்ணுவாங்க? நமக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஃபைன் கொடுப்பாங்க இல்லைங்களா? அதனால எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல நம்ம அதுக்கான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழறதுதான் இருக்கலே பிரச்சனை இல்லாம வாழ முடியும். அப்போ வேதத்துல நம்மளுக்கு கொடுத்திருக்கு தர்மம் எது அதர்மம் எதுன்னு. அதை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அது தெரியாம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து தவறுகள் பண்ணும்போது அதுக்கும் என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். அப்ப அறியாமைன்றதும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இதெல்லாம் அசுர குணத்தோட இயல்புல நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.5 दैवी संपद्दि मोक्षाय निबन्धाया सुरिमता माशु च संपदं देवी अभिजातोऽसि पाण्डव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது நல்ல குணங்களோட இருந்தா முக்தி கிடைக்கும். அசுர குணத்தோட இருந்தா நம்ம எதுல இருப்போம்? ரஜோகுணம் தமோ குணத்துல இருப்போம். அது நம்மள இந்த மெட்டீரியல் விஷயத்திலே ஜட உலகத்திலே பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ பகவான் இதை இங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன்னா இவ்வளவும் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அர்ஜுனன் என்ன பண்ணணும்? போர் பண்ண போகணும் இல்லைங்களா? போர் பண்ணும்போது நிறைய பேர் அவங்க என்ன பண்ணணும்? அழிக்கணும் போர்ல. அப்ப அர்ஜுனருக்கு என்ன வந்துடும்? டவுட் வந்துடும் இல்லைங்களா? நான் போர் பண்ணும்போது எல்லாரையும், ஏன்னா எல்லார்கிட்டயும் கருணையா இருக்கணும்னு பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ நான் இப்ப எல்லாரையும் போர்ல கொல்லணும் அப்படின்னும் போது அசுர குணத்துல இருப்பேனோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ அந்த பயம் அர்ஜுனருக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் கவலைப்படாத, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன்னா அவங்க யாருக்காக சண்டை போடுறாங்க? தனக்காக சண்டை போடல. தர்மத்துக்காகவும் பகவானுக்காகவும் அவங்க என்ன பண்ண போறாங்க? அவங்க சண்டை போட போறாங்க. அதுவும் சத்திரியன் போது அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியும் அதுதான். அப்போ அவங்களுக்கு அதுல என்ன வராது? கர்மம் வராது. அப்போ அதனால பகவான் என்ன சொல்றாங்க? பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது 16.6 द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. பிருத்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். 2 டைப். ஒண்ணு நல்லவங்க, இன்னொருத்தவங்க கெட்டவங்க. கெட்டவங்கன்றவங்க அதர்மம் பண்றவங்க, நல்லவங்கன்றவங்க தர்மம் பண்றவங்க. அப்ப தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சித்தமுனில இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் 12th சாப்டர் எல்லாத்திலும் பகவான் பிரியமானவன் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஞானம் இதுதான் அப்படின்ற விஷயத்துல நம்மளுக்கு நிறைய நல்ல நல்ல குணங்களை சொல்லியிருக்காங்க. அப்ப தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மத்தாஜி 16.7 प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुराः न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. எதனாலன்னா அவங்களுக்கு சாஸ்திரம் தெரியாது, நம்பிக்கையும் இருக்காது. அதுல பகவான் இருக்காங்கன்றதையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? ஏத்துக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு என்ன தெரியாது? நல்லது கெட்டது தெரியாது. அப்ப அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. அப்போ எப்படி வேணாலும் அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க இல்லைங்களா? தனக்கு என்ன பிடிச்சிருக்கோ, தனக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க. அப்ப அவங்க கிட்ட தூய்மையை நம்ம எதிர்பார்க்க முடியாது, முறையான நடத்தையை எதிர்பார்க்க முடியாது, வாய்மை அதுவும் இருக்காது. பொய் நிறைய பேசுறது அந்த மாதிரியும் அவங்களோட செயல்பாடுகள் சில சமயம் இருக்கும். அப்போ இதெல்லாம் அவங்களோட குணங்களை நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தஜி 16.8 असत्यम प्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्पर संभूतं किम अन्यत् कामहैतुकम्. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க?
இந்த உலகம் வந்து ஒரு பொய்யானது. எதுவும் வந்து ஆதாரம்லாம் கிடையாது. எல்லாமே தானா இயங்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒருத்தவங்க கிரியேஷன் அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாரி இருப்பாங்க. கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அவங்களுக்கு இன்னும் வந்து நம்பிக்கை வராது. பகவான் இருக்காங்க. பகவான் தான் இதெல்லாம் நம்ம இப்ப ஏதோ ஒரு பொருள் உருவாக்குறோம் அப்படின்னா, அந்த உருவாக்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இவ்ளோ தூரம் இந்த உலகம், ஆகாயம், சூரியன், சந்திரன் எல்லாம் நம்ம கண்ணெதிர பார்க்கிறோம். அதெல்லாம் யாரோ ஒருத்தவங்க உருவாக்கி இருப்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா யாரும் இல்லாம இதெல்லாம் உருவாகியிருக்காது. அதே மாரி மரம், செடி, கொடி ஈவன் லிவிங் என்டிட்டிஸ் நம்மளையும் சேர்த்து. கடல், ஆறு எல்லாமே இருக்கு. இது எல்லாமே இருக்குன்ற பட்சத்துல யாரோ ஒருத்தவங்க உருவாக்கி இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? கண்டிப்பா. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு எண்ணமா இருக்காது. எல்லாம் தானா உருவாயிருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பாங்களே தவிர, கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்று கூறுகின்றனர். அதுக்கப்புறம் காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும், காமத்தை தவிர வேறு இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். லஸ்ட் மட்டும் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத அவங்க அந்த கண்ணோட்டத்துல அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. மத்தது 16.9. ஏதாம் திருஷ்டிமஷ்டப்ய நஷ்டாத்மானோல்பபுத்தயக பிரபவந்த்யுக்ர கர்மாண சயாய ஜகதோ ஹிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி இந்த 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 மாதிரி பேசிக்கா இந்த மாதிரி குணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? கடவுள்னு ஒருத்தவங்க இல்ல. அதுக்கப்புறம் எதுவுமே வந்து அஸ்திவாரம், ஆதாரம் எதுவுமே கிடையாது. அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க இருக்கும்போது, அவங்களோட இயல்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும், தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள், உலகத்தை அழிப்பதற்கான கொடூரமான கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அவங்களுக்கு எது வேணாலும் செய்யலாம். தனக்கு அதாவது எப்பயுமே ஒரு மோகம் இருக்கும். தன்னை எல்லாரும் புகழும், தனக்கு எல்லாரும் வந்து அடிமையா இருக்கணும். தனக்கு எல்லாரும் ரெஸ்பெக்ட் குடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு மயக்கத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, நெறைய வந்து உலகத்தை அழிப்பதற்கான இப்போ நெறைய விஷயங்கள் நம்மளும் பார்க்கிறோம் இல்லைங்களா? அவங்களோட அ சொந்த ஒரு ஆசைக்காக என்ன பண்ணுவாங்க, நெறைய விஷயங்கள் அவங்கலாம் செய்வாங்க இல்லைங்களா? அப்ப உலகத்தை அழிப்பதற்கான கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். வரலாற்றிலும் பார்த்தீங்கன்னா, இந்த மாரி நெறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அப்போ அ உலகத்துக்கு நன்மை செய்ற விஷயம் இல்லாம, அத அழிப்பதற்கான கொடூரமான செயல்கள்ல ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா, அதுல எதுவுமே பின்னாடி பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு அ தன்னோட சொந்த சுய விருப்பத்துக்காக தான் அத அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் அசுர குணங்களோட இயல்புகளா நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.10. காமமாசித்ய துஷ்பூரன் தம்பமானமதான்விதாக மோகாத் கிரஹீத்வா சத்கிராஹான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாக. தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம். அதுதான் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருப்தியே இருக்காது. ஒண்ணு ஆசைப்படுவோம். அது கிடைச்சுன்னா இன்னொன்னு. இன்னொன்னு அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அதன் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, கர்வம் மற்றும் பொய் கௌரவம். இதுதான் அவங்களே இதெல்லாம் செய்ய வைக்கிறதுக்கான பேசிக்கான விஷயம். கர்வம். அந்த தான் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பொய் கௌரவம். தனக்கு வந்து அந்த கௌரவத்துக்காகவும் இதெல்லாம் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த கவர்ச்சியில் மூழ்கி, இதுலயே அவங்களுக்கு வந்து இதுலயே மயக்கப்பட்டு இருப்பாங்க. அந்த மயக்கத்திலே எல்லாரும் தன்னை மதிக்கணும். அந்த கர்வத்துக்கும், அந்த பொய் கௌரவத்துக்கும் அவங்க வந்து மயங்கி, எல்லா விஷயங்களும் அவங்க வந்து பிரயத்தனப்பட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதிலும் இந்த திருப்தி அடையாத காமம். நெறைய ஆசைகள் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இது எல்லாமே என்ன பண்ணும் அவங்கள, நெறைய அதர்மம் செய்யறதுக்கான விஷயங்கள அவங்கள தூண்டிவிடும். எப்பொழுதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுமார்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அப்புறம் இங்க உள்ள எல்லாமே என்னது, நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த மெட்டீரியல்கள் எல்லாமே நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அப்ப அந்த விஷயங்களுக்கெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆசைப்படுறாங்க. ஆசைப்பட்டு அத அடையணும்ன்றதுக்காக, எப்படியாவது அறிஞ்சிடணும்ன்றதுக்காக நெறைய பிரயத்தனப்படுவாங்க. அது அதர்மமா இருந்தாலும் பரவால்ல. யாரு எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவால்ல. அத நம்ம எப்படியாவது அடைஞ்சிரணும். அப்படின்ற ஒரு இயல்புகளோட யாரெல்லாம் இருப்பாங்க? அசுரத்தன்மையுடையவர்கள்லாம் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.11, 12. चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामोपभोगपरमा एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धा कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्चयान्. மனிதர் நாகரிகத்தின் முக்கிய தேவை
புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இப்ப நம்ம நிறைய பார்த்தோம்னா இதுதான் வந்து மேலோங்கி இருக்கும். மனித நாகரிகம் முக்கிய தேவை புலன்களை திருப்திப்படுத்துவதே. புலன்கள் எல்லாரும் அவங்களோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸை நல்லபடியா சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும். அதுதான் வந்து பிரதானமா இருக்கும் இல்லைங்களா? புலன்களை திருப்தி செய்வது என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. வாழ்க்கை முழுவதும் அவங்க என்ன பண்ணுவாங்க? புலன்களை திருப்தி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது பண்ணணும், எப்படியாவது அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வாழ்க்கை முழுக்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னவும் இருக்கும், கூடவே சேர்ந்து கவலைகளும் இருக்கும். எதனால? அன்லிமிட்டெட் ஆசைகள்னாலையும் அது அடையாம போறதுனாலையும் அதுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அமைதியும் இருக்காது இல்லைங்களா? அப்ப இவ்வளத்தையும் அவங்க வந்து அதை என்ன பண்ணுவாங்க? எதனாலன்னா சாஸ்திரத்து மேல் நம்பிக்கை இல்லாதனாலையும் அதை தெரிஞ்சுக்காதனாலும் அவங்களுக்கு என்ன ஆகுது? அவங்களோட அறியாமையில அவங்க என்ன பண்றாங்க? இந்த மெட்டீரியல் உலகத்திலேயே அவங்க முழுக்க முழுக்க அவங்க வாழ்க்கையை அவங்க அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட கவலைகளும் எப்படி இருக்கும்? அளக்க முடியாதவையாக இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு ஒரு ஆசை கிடையாது, நிறைய ஆசைகள், நூற்றுக்கணக்கான ஆசைகளான கயிறுகளால் நினைச்சிட்டு இருப்பாங்க. தான் தான் சுதந்திரமா இருக்கும், தான் நினைச்சதுதான் நடந்துட்டு இருக்கணும் அப்படின்னாலும் நினைப்பாங்க இல்லைங்களா? ஆனா அந்த ஆசைகள்ன்ற கயிறுகளால அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பந்தப்பட்டு இருக்காங்க அப்படின்றது அங்க தாத்பரியமே. அதற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய முயன்றுகிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அதுதாங்க பார்க்கிறோம். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்களது புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேர்க்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக அநியாயமாவது அது வந்து நம்ம எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு செல்வத்தை அவங்க வந்து சேர்க்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். காமத்திலும் கோபத்திலும் எப்பயுமே அவங்க மூழ்கி இருப்பாங்க, ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் கோபம் வந்துகிட்டே இருக்கும். அதை அடையறதுக்கு அவங்க பிரயத்தனப்படுறாங்க இல்லைங்களா? அந்த பிரயத்தனமே அவங்களுக்கு என்ன பண்ணிடும்? சில சமயம் கோபத்தையும் ஏற்படுத்தி விட்டுரும் இல்லைங்களா? கிடைக்கும் கிடைக்காதுன்ற அந்த பயம், இன்செக்யூரிட்டி ஃபீலிங் வரும். அதுலயே அவங்களுக்கு கோபமும் வரும், அமைதியும் இருக்காது. அப்ப இதெல்லாம் என்னது? அசுர குணங்களோட இயல்புகளை நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.13-15. இதமத்யமயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் ஆட்யோபி ஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்ய இத்யஜான விமோகிதாக. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்றத அவங்க எடுத்துப்பாங்க. ஏன்னா பகவான் இருக்காங்க. இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், அதுல நிறைய நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு தெரிஞ்சுக்கிறோம். அவங்கதான் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் என்ஜாயர், அப்புறம் வெல்விஷிங் ஃப்ரெண்ட். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? எதுவும் நம்ம கையில கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் வந்து விபு, நம்ம அணு. அவங்க அன்லிமிட்டெட், நம்ம லிமிட்டெட். எல்லாத்துலயுமே நம்மளுக்கு என்னது? ஒரு அளவுகள் உண்டு. அவங்களுக்கு அளக்க முடியாத அளவுக்கு எல்லாமே அவங்க கிட்ட நிறைஞ்சிருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனா அசுர நம்மளவங்க சாஸ்திரத்தின் நம்மள பகவான் ஒருத்தவங்க இருக்கிறவங்களும் இருக்கிறாங்கன்றதே அவங்க ஏத்துக்கல இல்லைங்களா? அப்ப அவங்களோட இயல்புப்படி அவங்க என்ன நினைக்கிறாங்க? இன்று என்னிடம் எவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபத்தை அடைய போகின்றேன் அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டு எல்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும் அப்படின்னு அவங்க கால்குலேட் பண்ணுவாங்க. பட் ஆனா மரணம்ன்றது வரும்போது யாராலையும் அதுல இருந்து என்ன பண்ண முடியாது? வந்து தன்னை காப்பாத்திக்க முடியாது இல்லைங்களா? அப்ப அந்த தாத்பரியத்தை அவங்க உணராம என்ன பண்றாங்க? நிறைய விஷயங்களை அவங்க கால்குலேட் பண்ணி இப்படி இப்படி வாழணும், இதை செய்யணும் அப்படின்னு அவங்க நிறைய விஷயங்கள் இந்த மெட்டீரியல் உலகத்துல பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையும் இருப்பாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்ற மாதிரி ஒரு தாத்பரியத்தோடையும் அவங்க இருப்பாங்க. செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரியும் அவங்களோட எண்ணம் இருக்கும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். தானம் செய்யறதுனாலும் யாகம் செய்யறதுனாலும் இன்பமா இருக்கிறதுனாலும் பகவானோட அனுகிரகம் இருந்தாதான் அதை நம்மளால செய்ய முடியும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களும் எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு
முன்னிலைப்படுத்தி அவங்க எல்லாத்தையுமே யோசிப்பாங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? யாரு இவங்க? இவங்க வந்து ஹிரண்யாக்ஷன். அவங்க என்ன பண்றாங்க? ஹிரண்யகசிபு. அவங்க என்ன பண்றாங்க? 125 வருஷம் பிரம்மாவை நோக்கி தவம் பண்றாங்க. தவம் பண்ணும்போது மனதையும் சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க என்ன பண்றாங்க? பிரம்மாவை நோக்கி 1 நாள் 2 நாள் இல்ல 125 வருஷம் அவங்க என்ன பண்றாங்க? தவம் பண்றாங்க. அப்ப அதுவுமே என்னது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அப்போ பிரம்மா என்ன பண்றாங்க? அவங்களுக்கு வந்து இது வரம் குடுக்குறாங்க. அப்ப சாகாத வரம் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க இல்லைங்களா? அப்ப உடனே அந்த வரம் அந்த மாதிரி அந்த ஒரு நிலை எனக்கே கிடையாது. அதனால வேற ஏதாவது வரம் கேளுன உடனே பெரிய சார்ட் போட்டு சொல்லுவாங்க. இப்படி இப்படி எனக்கு இதனால மரணம் வரக்கூடாது, இதனால மரணம் வரக்கூடாது. அப்படி எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் பிரம்மாவும் என்ன பண்ணிடுவாங்க? அவங்களுக்கு வரம் குடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் வச்சு அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுருவாங்க? மூவுலகையும் தனக்கு கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவாங்க. அப்ப அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, நானே எல்லாவற்றின் இறைவன். என்னையே வழிபாடு பண்ணணும். நான் தான் எல்லாத்துக்கும் இறைவன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவனும், மகிழ்ச்சியானும் ஆவேன். இந்த மாதிரி குணத்துல அவங்க என்ன பண்றாங்க? எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்து அவங்க அதர்மம் வந்து நிறைய பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பிரகலாத் மகாராஜ் அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க? அவங்க பக்தி சேவையில ஈடுபடுறாங்க. அவங்க மகானா பிறக்குறாங்க. பக்தி சேவையில ஈடுபடுறாங்க. அவங்களும் வந்து தன்னை இறைவனா ஏத்துக்கலன்றதுக்காக என்ன பண்றாங்க? அவங்களையும் வந்து அழிக்கிறதுக்கு இவங்க நெறைய பிரயத்தனப்படுறாங்க. அப்ப பகவான் ஒரு ஒரு இடத்துலயும் காப்பாத்தி, கடைசியில வந்து நரசிம்ம அவதாரமா எடுத்து ஹிரண்யகசிபு அவங்க என்ன பண்றாங்க? வதம் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ ஹிரண்யகசிபுவோட நிலைப்பாடு பார்த்தீங்கன்னா, நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் ஆவேன் அப்படின்ற மாரி பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கம்சன். அவங்களும் பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க? நெறைய வந்து ஆ அவங்கள சொந்த தங்கைய அவங்க என்ன பண்றாங்க? அவங்க வந்து கொலை செய்ய போறாங்க. ஏன்னா, அவங்களோட குழந்தையினால் தனக்கு மரணம் வரும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆயிடுது? பயம் வந்துருது. அதுக்கப்புறம் நெறைய அசுரர்களையும் அவங்க என்ன பண்றாங்க? அவங்களுடைய எதிரிய அழிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாரி விஷயங்களும் என்ன ஆகுது? கடைசியில அசுர குணத்துல அவங்கள கொண்டு போய் விட்டுடுது. அதே மாரி ராவணன். ராவணனும் என்ன பண்றாங்க? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னைப் போன்ற சக்தியானவனும், மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை. அப்படின்ற தாத்பரியத்தோட என்ன பண்றாங்க? அவங்களும் அசுர குணத்துல இருந்து நெறைய அ அதர்மங்கள அவங்களும் பண்றாங்க. அதுவும் இல்ல சீதா மாதாவையும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க? சிறை எடுத்துட்டு போயிடுறாங்க இல்லைங்களா? அப்போ அவங்களையும் என்ன பண்றாங்க? பகவான் வந்து ராமரா வந்து அவங்களையும் அழிக்கிறாங்க. அப்போ அசுர குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணிடுறாங்க? அதர்மம் அவங்க செய்யறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கான பலனா அவங்க என்ன பண்றாங்க? அவங்க தண்டனைகளை எடுத்துக்கிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.16, 16.17. अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृताः प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु चौ आत्मसंभाविता स्तब्धा धनमान मदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेना विधिपूर्वकम्. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் நிறைய கவலைகள், குழப்பம் இதெல்லாம் இருக்கும். டிவோட்டிஸ் கிட்ட இது எதுவுமே இருக்காது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் தான் எல்லாம் அப்படின்றதுல அவங்க முழுமையா அவங்க என்ன பண்றாங்க? நம்புறாங்க. பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் இருக்கறதுல சிறந்த தாத்பரியம் அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அது அந்த கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? சோல் வேற, இந்த உடல் வேற அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. ஜட இயற்கைன்றது என்னது? டெம்பரவரி ஆனது அப்படின்றதும் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஆத்மா தான் நித்தியமானது. அப்ப பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பகவானுக்கு பக்தி சேவை பண்றதுதான் ஆத்மாவோட தாத்பரியம். அதுதான் அதோட நிலைப்பாடு அப்படின்றது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப இந்த மெட்டீரியல் விஷயத்துல எதுவுமே வந்து என்னது? நம்மளுக்கு பந்தம் கிடையாது. நம்மளுக்கு இது எதுவுமே தேவையில்லாத ஒரு விஷயம். டெம்பரவரியான விஷயம். கஷ்டங்கள குடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த மெட்டீரியல் இது ஜட உலகத்த வந்து துக்காலயம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாரி சாஸ்திரம் படிக்காமலோ, இல்லன்னா வந்து பகவான் மேல் நம்பிக்கை இல்லன்னா, அசுர குணத்துல என்ன பண்றோம்? நிறைய விஷயங்கள் நம்ம ஆசைப்படுறோம். கிடைக்காம போக கோபப்படுறோம். அதனால அதர்மம் பண்றோம். இந்த மாரி நிறைய கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அதனாலதான் இது வந்து துக்காலயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் நிறைய கவலைகள், குழப்பம், மோகம். அப்போ இந்த மாதிரி வலைகள்ல சூழப்பட்ட அவர்கள் புலன் இன்பத்திற்கு பலனாக பற்று பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி விடுகின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப புலனின்பத்துக்காகவே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறது, அதுக்கான சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ பண்றது, கடைசியில அதுக்காக அந்த பாபத்தை அனுபவிக்கிறதுக்காக அந்த பாவத்துக்கான தண்டனை நரகத்துக்கு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு இதெல்லாம்
அவங்க இந்த விஷயங்களை மயக்கம் விடுறதுனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, அதர்மமும் பண்றாங்க. செல்வம் நிறைய வேணும், அப்புறம் கௌரவம், அதுவும் ரொம்ப ப்ரைடுக்கும் ரொம்ப ஆசைப்பட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அது செல்வத்தாலும் போய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடனும் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஆஹ் என்ன பண்றாங்க இவங்க, அந்த தான் ஒரு நல்ல விஷயம் செஞ்சா கூட அது என்ன பண்ணுவாங்க, அதாவது அந்த கர்வத்தோட செய்வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல செயல்கள் செஞ்சா கூட தான் செய்யறோம். அதுவும் நாளைக்கு பாத்தீங்கன்னா சேரிட்டில பார்ப்போம். ரஜோகுணத்துல உள்ளவங்க சேரிட்டி செய்யறாங்க அப்படின்னா கூட தனக்கு ஏதோ அதுல ஒரு நல்ல பேர் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க வந்து அந்த சேரிட்டி எல்லாம் பண்ணுவாங்க. தன்னை எல்லாரும் புகழணும், இந்த மாதிரி தான தர்மம் பண்றாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க என்ன பண்ணுவாங்க, சேரிட்டி பண்ணுவாங்க. சரிங்களா. அப்ப அந்த மாதிரி ஒரு பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 16.18. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்சிதாः மாமாத்ம பரதேஹேஷு பிரத்விஷந்தோப்யசூயகாः. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள், இதெல்லாம் அவங்களோட குணங்களா இருக்கு. அகங்காரம், பலம், அவங்க கிட்ட பலம் இருக்கு இல்லைங்களா. அதனோட அடிப்படையில் தற்பெருமை, காமம், அப்புறம் கோபம், இதுல மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களில் பிறருடைய உடல்களிலும் வீட்டிற்கும் பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் மாறி இருக்காங்க, சூப்பர் சோல் இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, தன்னையும் அவங்க கஷ்டப்படுத்திக்கிறாங்க, மத்த உயிரை கஷ்டப்படுத்தும் போது அங்க உள்ள சூப்பர் சோலையும் அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க இல்லைங்களா. அப்ப அதனால என்ன கிடைக்குது, அவங்களுக்கு கஷ்டங்கள் கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம். இங்க பாத்தீங்கன்னா சிசுபாலர் அவங்களும் என்னது, நிறைய தவறுகள் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்க பிறக்கும்போது 3 கண்களோடும் 4 கைகளோடையும் பிறந்தாங்க. அப்ப அவங்க அம்மாவும் அப்பாவும் வருத்தப்பட்டாங்க. எப்போ என்னோட பிள்ளை வந்து நார்மலா இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்கும்போது, அப்போ ஒரு அசரீரி கேட்கும், யாரு வந்து உன்னோட குழந்தைய தொடுறாங்களோ ஒரு மனிதர் ஒருத்தவங்க வந்து தொடுவாங்க, அப்போ அவங்க வந்து நார்மல் ஆயிடுவாங்க. ஆனா யாரால தொட்டு நார்மல் ஆகுறாங்களோ அவங்களாலதான் மரணமும் ஏற்படும் அப்படின்னு வந்து அந்த அசரீரி சொல்லும். அப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து குழந்தைய வந்து பார்க்க வருவாங்க. எல்லாரும் குழந்தை பிறந்தனா வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து பார்க்க வராங்க. பகவானோட கை ஸ்பரிசம் பட்ட உடனே அந்த 3 கண்ணு 2 கண்ணு ஆயிடும், 4 கைகள் 2 கைகள் ஆகி நார்மல் ஆயிடுவாங்க அவங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு சந்தோஷம் ஆயிடும், ஆனால் அது பயமும் வந்துடும். அப்ப கிருஷ்ணராலதான் மரணம் ஏற்பட போகுது குழந்தைக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவான்கிட்ட என்ன சொல்லுவாங்க, என்னோட குழந்தைய நீங்க தண்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப பகவான் சொல்லுவாங்க, 100 தடவை தப்பு பண்ற வரைக்கும் நான் வந்து ஒன்னும் தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் சிசுபாலர் வளரும் போது முழுக்க முழுக்க பகவான் மேல அவங்களுக்கு என்னது, வெறுப்பு. அவங்க பேரை கேட்டாலே வெறுப்பு. அவங்களுக்கு யாராவது மரியாதை செஞ்சாங்க, ஏன்னா பகவானுக்கு எங்க போனாலும் அவங்களுக்கு என்னது, பேர் புகழ் உண்டு இல்லைங்களா. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அவங்க. அப்புறம் அவங்கள்ட்ட நிறைய காருண்ய குணங்கள் உண்டு. அவங்களுக்கு எங்கேயுமே ஒரு மதிப்பு மரியாதை கௌரவங்கள் வணக்கங்கள் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் பார்க்க பார்க்க இவங்களுக்கு கோபம் அதிகரிச்சு பொறாமையாகி அசுரகுணம் உச்சக்கட்டம் வரைக்கும் வந்திருக்கும். கிருஷ்ணரை பார்த்தாலோ கேட்டாலோ அவங்களுக்கு என்ன வந்துடும், வெறுப்பு வந்துடும், கோபம் வந்துடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பகவான் மேல வெறுப்பு இருக்கும். இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது ராஜசூரிய யாகம் பண்ணுவாங்க யுதிஷ்டர். அப்போ அங்க வந்து எல்லாரையும் அவங்க வந்து கூட்டிருப்பாங்க, அழைப்பிதழ் கொடுத்திருப்பாங்க. அப்ப எல்லாரும் அங்க இருப்பாங்க, பகவான் கிருஷ்ணரும் இருப்பாங்க, சிசுபாலர் துரியோதனன் எல்லாருமே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ணரை பார்த்த உடனே அந்த கோபம் அவங்களுக்கு வந்துடும். உடனே அவங்க ஏன்னா கோபத்துல உள்ளவங்க என்ன பண்ணிடுவாங்க, தன்னிலை எழுந்துருவாங்க இல்லைங்களா. அப்போ தன்னிலை எழுந்து நிறைய தவறுகள் பண்ணிடுவாங்க. 100 தவறுகள் பண்ண உடனே 101வது தவறு பண்ணும்போது பகவானோட சுதர்சனம் வந்து அவங்க என்ன பண்ணும், அவங்கள வதம் பண்ணும். அப்போ அந்த சுதர்சனம் வரும்போது பகவானோட திருமேனி அழக பார்த்து அந்த அழகுல வந்து இவங்க மயங்கிடுவாங்களாம் சிசுபாலர். அதனால அவங்களுக்கு வந்து முக்தி கிடைச்சிடும் அப்படின்றதும் ஒரு விஷயம். அப்போ அந்த அசுர குணத்தினால அவங்களுக்கு என்ன ஏற்படுது, கோபம் வருது இல்லைங்களா, அதாவது இறக்கும் முன்னாடி. அப்போ அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நிறைய தவறுகளும் செய்யறாங்க இல்லைங்களா. அப்போ அதனால அவங்க எல்லாரையும் காயப்படுத்துறாங்க. அதை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆஹ் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதாவது 16.19. தானஹம் द्विषत क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्त्रमशुभान् आसुरीष्वेव योनिषु. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள். பொறாமைன்றது ரொம்பவே
கெட்ட ஒரு குணம், அதுக்கப்புறம் கருணையும் இருக்காது இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் எல்லாரையும் அவங்க ஹர்ட் பண்ணிடுறாங்க. அப்ப பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்களை ஜட வாழ்வு என்னும் கடலில், இந்த ஜட உலகிலேயே என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. என்னைக்கு தாத்பரியம் இல்லாம எல்லாரையும் ஹர்ட் பண்ணிட்டு இந்த அசுர குணங்களோட யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஜட உலகத்திலேயே நிரந்தரமா அசுர இனத்திலேயே அவங்க இருக்கிற மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்றத இங்க சொல்றாங்க. மத்தது 16.20. ஆசுரீம் யோனிமாபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம பிராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யதமாம் கதிம். குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள், அசுரத்தனமான வாழ்வினங்கள் அதுல நிறைய பிறவிகளை எடுக்கிறாங்க, என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். பகவானோட ரிலேஷன்ஸ் கிடைக்கிறது அவங்களுக்கு துர்லபமா ஆயிடும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எல்லாராலையும் வெறுக்கத்தக்க வாழ்வுல அவங்களால வாழ்வினங்கள் அவங்களுக்கு பிறவி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அசுர குணங்கள்னால என்னென்ன நிலைகள் அடையிறாங்க அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.21. த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனமாத்மனஹ காம க்ரோதஸ்ததா லோப தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இது 3 என்ன பண்ணுது, நரகத்துக்கு எடுத்துட்டு போகுது. ஒண்ணு லஸ்ட், அதுவும் அன்லிமிட்டெட் லஸ்ட் இல்லைங்களா? காமம் அளவே கிடையாது அதுல. அதுக்கப்புறம் கோபம், அது கிடைக்கலன்னா கோபம் வந்துடும். அதுக்கப்புறம் பேராசை. இது 3மே என்ன பண்ணுது, நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால், இந்த எல்லாத்துலயும் சென்சஸ் போகும்போது ஆத்மா என்ன பண்ணுது, இந்த உடல்ல இருக்கு இல்லைங்களா, அது என்ன பண்ணிடுது, அழிவு பாதைக்கு கூட்டிட்டு போயிடுற மாதிரி அர்த்தமாகுது. இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். யாரெல்லாம் இன்டெலிஜென்ட்டா இருக்காங்களோ இன்டெலிஜென்ஸ் சொல்லும், சேரியட்ல இன்டெலிஜென்ஸ் சொல்லும், இது தப்பு, இது அசுரத்தனம், இது தர்மம், இது தெய்வீக குணம் அப்படின்றத சொல்லும். மைண்ட் என்ன பண்ணணும், அதை கேட்டு நண்பனா இருந்தா தெய்வீக குணங்கள்ல போகும், எதிரியா இருந்தா அசுர குணத்தை நோக்கி போகும். சென்சஸும் என்ன ஆகும், அதுக்கேத்த மாதிரி இருக்கும். அப்போ தெய்வீக குணத்தோட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இன்டெலிஜென்ஸ் சொல்றதை கேட்டு என்ன பண்ணுவாங்க, அசுர குணத்துல போகாம தெய்வீக குணத்துல ஈடுபாடு வச்சிருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். எது, காமம், கோபம், பேராசை, இந்த 3 விஷயங்களையும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 16.22. ஏதைர் விமுக்தத் கௌந்தேய தமோ துவாரை ஸ்ரீபிர்நரக ஆச்சரத்யாத்மனः ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன், அந்த 3 கதவுகள்ல இருந்து தப்பியவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த அசுரகுணங்கள் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுணர்வு, அதுதான் என்னது, செல்ஃப் ரியலைசேஷன், உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது, பகவானை தெரிஞ்சுக்கிறது, பக்தி சேவையில் ஈடுபடுறது, தெய்வீகமான குணங்களோட இருக்கிறது. அப்ப தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.23. சாஸ்திர விதிர்முத்ஸுஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திரம் தெரிஞ்சுக்கலனாலோ சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லைனாலோ அவங்க நிலைப்பாடு என்ன ஆயிடும், அவங்க நிலைப்பாடு தன் மனம் போன போக்குல செய்வாங்க. அவங்களுக்குதான் நன்மை எது தீமை எது தெரியாது இல்லைங்களா? அப்ப பக்குவம் இருக்காது, அப்புறம் சுகமும் அவங்களுக்கு கிடைக்காது, பகவானையும் அவங்களால அடைய முடியாது. அப்ப இந்த விஷயம்லாம் அவங்க கிட்ட வராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் இங்க என்னன்னா, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை அப்படின்றத பகவான் சொல்றாங்க. மத்தது 16.24. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கார்ய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்தும் இர்ஹார்ஹசி.
ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே दैवासुर संपत् विभाग योगो नाम षोडशो अध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செஷன் பாயிண்ட் 24ல பகவான் என்ன சொல்றாங்கன்னா, எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரம், வேதம், அதோட விதிகள்ல இருந்து எது கடமை எது கடமை இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்ப இதெல்லாம் நமக்கு யாரு சொல்லுவாங்கன்னா, குரு சொல்லுவாங்க. குரு நமக்கு எது சரி தப்பு அப்படின்றத சொல்லுவாங்க. அதனால எப்பயுமே டிவோஷனல் சர்வீஸ் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா குருவோட வழிகாட்டுதல்ல நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம பண்ணணும். அப்பதான் அது நம்ம தப்பா செஞ்சாலும் அது நம்மள அதை சரி பண்ணி அதுல நம்மள நல்லபடியா அவங்க கூட்டுப்பாங்க. ஏன்னா இதுதான் நம்ம 4th சாப்டர்லயும் நம்ம பார்த்தோம். அவங்க உண்மையை அறிந்தவர்கள். அவங்க ஏற்கனவே என்னது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க இல்லைங்களா, உண்மையை அறிஞ்சவங்க அப்படின்ற நம்ம பார்க்கணும். ஆச்சாரியர்கள், குருக்கள்லாம் ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, உண்மை பார்த்தவர்களாகவும் அவங்க இருப்பாங்க. அப்ப பகவானோட அவங்களுக்கு நித்தியமான சம்பந்தம் உண்டு. அப்ப அவங்களோட வழிகாட்டுதல்ல நம்ம டிவோஷனல் சர்வீஸ பண்ணும்போது தவறுகள் இருந்தாலும் ஆரம்ப நிலையில எதுவுமே சரியா வராது இல்லைங்களா. அப்படியே தவறுகள் இருந்தாலும் அதை அவங்க நம்ம கிட்ட என்ன பண்ணுவாங்க, சரி பண்ணி நம்மள நல்லபடியா நம்மள பக்தி சேவையில ஈடுபடுத்துவாங்க. அப்ப சாஸ்திரம் தான் ஆதாரம். அதுல இருந்து நம்ம எது கடமை கடமை இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல படிப்படியா நம்ம என்ன பண்ணணும், அந்த சட்ட திட்டங்களை, ஏன்னா ஒரு கண்ட்ரில இருக்கோம்னா அந்த சட்ட திட்டத்தை ஃபாலோ பண்ணாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், நல்லபடியா வாழ முடியும். இல்லைன்னா தண்டனைகள் வரும் இல்லைங்களா. அதே மாதிரி பகவானோட இந்த ஜட உலகத்துல பகவான் தான் என்னது சுப்ரீம் கண்ட்ரோலர், எல்லாருக்கும் ப்ரொப்ரைட்டர். அப்போ அந்த சட்டத்திட்டம் எதுல இருக்கு, வேதத்துல இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்றதான் பார்க்கிறோம். வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.